வணக்கம், நான் உங்கள் வசன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கோயம்புத்தூர்லேருந்து ராமேஸ்வரம் டு தனுஷ்கோடி டு ராமேஸ்வரம் டு கோயம்புத்தூர் வந்தோம்ல. அதோட ரைட் பட்ஜெட் வந்து நிறைய பேர் வீடியோவில் கேட்டுட்டு இருந்தீங்க. அது கண்டிப்பாக கேட்கணும், ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் தான். ஏன் ரைடு பட்ஜெட்லாம் ஒரு பெரிய விஷயமா பேசுகிற அப்படின்னு சொல்லி சில பேருக்கு நினச்சிங்கன்னா அவங்களுக்கான ஒரு பதில் தான் இது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டினேஷன் மட்டும் முக்கியமாக இருக்காது, டெஸ்டினேஷனோட கூட சேர்த்து இந்த ரைட் பட்ஜெட்டும் ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எல்லாருமே ரைடுன்னு உடனே டக்குன்னு அமௌண்ட் ரெடி பண்ண முடியாது, சில பேர்னால முடியாது. எக்ஸாம்பிளுக்கு வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் நிறைய பேருக்கு சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது இப்போவும் காலேஜ் ஸ்டூடெண்ட் தான். ஸோ வந்து எனக்கு தெரியும் வந்து என்னென்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி. இந்த காலேஜ் ஃபீஸ் வந்து 20,000 ரூபானா 22,000 சொல்லி 2,000 ஆட்டையே போகிறது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ வந்து பொங்கலுக்கு தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க கொடுத்தாங்கன்னா அந்த காசை சேர்த்து வைக்கிறது, இந்த மாதிரிலாம் சேர்த்து வச்சு தான் ரைட் போவோம். அதுக்கு முன்னாடி வந்து போன வீடியோவில், அதாவது வந்து நம்ம R15v3 வந்து ஹேண்டில் பார் மாற்றணும்ல, அந்த வீடியோவில் சில பேருக்கு வந்து இந்த ஹேண்டில் பார் மாற்றின லுக் வந்து எங்களுக்கு பிடிக்கல ப்ரோ அப்படின்னு இருந்தீங்க. ஸோ வந்து கரெக்டு தான், ஏன்னா பழைய ஹேண்டில் பார் தான் செம்ம லுக்காக இருக்கும். இது வந்து அதை விட கொஞ்சம் கம்மி தான். பட் எனக்கு பார்க்கும்போது இந்த லுக் நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த லுக்கு பிடிச்ச மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ வந்து மேபி நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நேரில் பார்த்தா இன்னொரு வீடியோவில் தெளிவாக காட்டுறேன். ஸோ வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுள் வேணும்னா கொஞ்சம் லுக்கை வந்து நம்ம இழந்தாகணும். அதனால் கவலைப்பட வேணாம், இந்த லுக்கு அப்படியே போயிடுச்சுலாம் கிடையாது. லடாக் போயிட்டு வந்து நம்ம மாற்ற தான் போகிறோம். ஏன்னா 8,000 கிலோமீட்டர்ஸ் 10,000 கிலோமீட்டர்ஸ்னால் பைக் ஓட்டிக்கிட்டே இருக்கோம்னா நெக் பெயின், பேக் பெயின், கை, விரிஸ்ட்டு எல்லாமே உடச்சி விட்டுரும். அதனால தான் பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் வந்து ஹேண்டில் பார் மாற்றிருக்கேன். கவலைப்பட வேணாம், லடாக் போயிட்டு வந்து நான் திரும்பி மாற்றிடுறேன். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா, அந்த வீடியோவில் நான் கடைசியில் எண்டிங் பண்ணும்போது காமிக்க மறந்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹேண்டில் பார் இப்படி டர்ன் பண்ணும்போது முட்டுச்சான்னு கேட்டிங்க, முட்டை கிடையாது. அதை வந்து நீங்கள் ரைட் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு பண்ணி காமிச்சிடுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, என்ன டயர்ஸ் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னு கேட்டிங்க. பின்னாடி வந்து MR Zapper 140/70, முன்னாடி வந்து அது சேம் MR Zapper 100/80. அது வந்து நம்மளோட R15v3க்கு ஸ்டாக்காகவே கொடுக்குற அதே இது தான் போட்டிருக்கேன். காஸ்ட் வந்து 4,550 ருபீஸ். ஏன் வந்து அதை போட்டிருக்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதுதான் ஆல்ரெடி கம்பெனியே கொடுத்துருந்தா, அதையே நான் யூஸ் பண்ணி பழகிட்டேன். ஆல்ரெடி அதான் போட்டிருந்தேன், இப்போவும் அதான் போட்டிருக்கேன். எனக்கு அது பிடிச்சிருக்கு. ஸோ வந்து அதே நான் இது பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மெச்சிலின் தான் நல்லாயிருக்குன்னு சொல்கிறாங்க. அது அவங்களோட இது. எனக்கு வந்து இதே பிடிச்சிருக்கு, நான் இதே போட்டுக்கிட்டேன். ஸோ வந்து மொத்தமாக காஸ்ட் வந்து இந்த இதுக்கு 2,000 ரூபா, அதுக்கு ஒரு 4,500 ரூபா டயருக்கு மட்டும். ஸோ வந்து அப்படி இப்படி அப்புறம் இன்ஜின் ஆயில் அப்படி இப்படின்னு சொல்லி 7,000 ரூபா 8,000 ரூபா செலவாயிடுச்சு. ரவுண்டாக வந்து 10,000 போட்டுருங்க. ஏன்னா 2,000 ரூபா ஆக்சசரிஸ்லாம் சின்ன ஆக்சசரிஸ் ஆர்டர் போட்டிருந்தேன். 10,000 ரூபா இதுக்கே காலிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரைடோட பட்ஜெட்டுக்கு வரலாம். இந்த ரைடுக்கு வந்து எவ்வளோக்கு நான் செலவு பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பெட்ரோலுக்கு 2,600 ருபீஸ் செலவு பண்ணியிருக்கேன். நமக்கு இந்த ரைடுக்கு வந்து 2 டேங்க் ஃபுல் தான் வந்திருக்கணும். பட் வந்து நான் 3 டேங்க் ஃபுல் பண்ணியிருக்கேன். காரணம் வந்து பார்த்திங்கன்னா, நான் வெரைட்டியே தான் ஓட்டினேன். ஃபஸ்ட் டேங்க் ஃபுல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மைலேஜ் தந்திருக்குன்னா 28, 29, 30, 31 இந்த மைலேஜ் தந்திருக்கு. அதுக்கடுத்து டேங்க் ஃபுல்லில் எவ்வளோ தந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 30, 31 அந்த மாதிரி மைலேஜ் தந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து 35 கிடச்சிருக்கு. ஸோ வந்து 35 வந்து அதுக்கு மேலேயும் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வண்டி வந்து ஆஃப் டேங்க் பக்கம் இருந்துச்சு. ஊருக்கு வந்து சேரும்போது ஆஃப் டேங்க் வந்து பக்கம் வந்துருச்சு. அந்த எண்டிங் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த நைட் டைமில் நான் கஷ்டப்பட்டு வந்திருப்பேன். கேமராவில் 10% தான் நான் காமிச்சேன். கேமரா ஆஃப் பண்ணக்கப்புறம் 90% நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். எப்படிங்க சொல்கிறது, ஒரு 40 கிலோமீட்டர் மட்டும் 2 மணி நேரம் சுற்றிருப்பேன் நினைக்கிறேன். அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன்னு தெரில. 2 மணி நேரம் பக்கம் சுற்றிட்டேன். வச்சு செஞ்சிருச்சு என்னை வந்து கூகுள் மேப்பு. ஸோ வந்து கூகுள் மேப்புக்கு இனி ஒரு பேர் வைக்கலான்ட்டு இருக்கேன், குட்டி சாத்தான். ஸோ வந்து அந்த ரைட்லேருந்து கூகுள் மேப்போட பேர் நான் குட்டி சாத்தான்னு வச்சுட்டேன். இனிமேல் எல்லா வீடியோலையும் பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்னு சொல்ல போகிறதில்ல, குட்டி சாத்தான்னு தான் சொல்ல போகிறேன். ஏன்னா அன்றைக்கி வச்சு நல்லா வச்சு செஞ்சிச்சு நம்மளை. பெட்ரோலுக்கு எவ்வளோ செலவு பண்ணிக்கேன்னு பார்த்தீங்கன்னா 2,600. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுட்டுக்கு, அக்காமடேஷனுக்கு மிச்ச செலவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2,000 ரூபா. ஸோ வந்து 4,600 ரூபா எனக்கு ஆகிடுது. சிம்பிளாக சொல்ல போனால் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம மணி ப்ரோ இருக்கார் பார்த்தீங்கன்னா, டாமினார், க்ரீன் கலர் டாமினார். அவர் தான் நம்மளோட ரைடோட டெபிட் கார்டு, சரிங்களா? அவர் தான் பார்த்திங்கன்னா எல்லோரும் மொத்தமாக நாங்கள் வந்து 5 பேரோ 6 பேரோ போயிருந்தோம். 5 பேர் நினைக்கிறேன். ஆமாம், 5 பேர் போயிருந்தோம். 5 பேர்த்துக்கும் சேர்த்து என்ன செலவாக இருந்தாலும் அவர் தான் அமௌண்ட் பே பண்ணுவார். இப்போ வந்து ஃபுட்டாக இருந்தாலும் சரி, ஃபுட்டுக்கு வந்து 2,000 ரூபா இருக்கா, அவரே தான் அமௌண்ட் பே பண்ணுவார். ரூமுக்கு வந்து ஒரு 3,000 ரூபா இருக்கா, அவரே தான் பே பண்ணுவார். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே அவரே தான் பே பண்ணிகிட்டு இருந்தார். காரணம் வந்து பார்த்திங்கன்னா, எண்டிங்கில் ரைடு முடிச்சுட்டு வரும்போது எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி அவரே கேல்குலேட் பண்ணி நமக்கு சொல்லுவார். அவங்களுக்கு இவ்வளோன்னு சொல்லுவார். ஸோ வந்து அந்த அமௌண்ட்டை நாங்கள் அப்படி ஷேர் பண்ணிப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, முடி வந்து சீக்கிரமாக கட் பண்ணிடுவேன், கவலை வேணாம். சில பேர் முடி வெட்டாதீங்க ப்ரோ அப்படின்னு சொல்லுவீங்க, அவங்களுக்கும் கவலை வேணாம். இந்த இடத்த மட்டும் பிடிச்சிட்டு மிச்சத்தை எல்லாத்தையும் வெட்ட போகிறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதுதாங்க நம்மளோட பட்ஜெட்டு. ஸோ வந்து எனக்கு இவ்வளோ ஆச்சு. நம்மளோட டாமினார் 400 2 பேத்துக்குமே எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 3,600 கொடுத்து 2 பேத்துக்கு வண்டியில் பெட்ரோல் அடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு 3,600. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா 2,000 அப்படின்னா எல்லா 2 பேத்துக்கு சேர்த்து 5,600 வந்திருக்கு. எனக்கு 4,600. நம்ம Rc200 மது ப்ரோக்கு எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பெட்ரோல் வந்து 2,700, ஃபுட்டு, அக்காமடேஷன் அதெல்லாம் சேர்த்து 2,000. ஸோ வந்து 4,700. நம்மளோட 100 ருபீஸ் ஜாஸ்தி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹரி ப்ரோ R15v3 BS6 அவர் புது வண்டி
வண்டி ஏற்றி இப்போ 3000 கிலோமீட்டர் 4000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அதனால் மைலேஜ் நல்லா தரும். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் காஸ்ட்டு 2500. அதுக்கப்புறம் இந்த ஃபுட் அக்காமடேஷனில் சேர்த்து 2000. ஸோ வந்து 4500. ஹரி ப்ரோக்கு 4500, எனக்கு வந்து 4600. நம்ம மது ப்ரோக்கு வந்து பார்த்திங்கன்னா 4700. அதுக்கப்புறம் நம்ம டாமினார் 2 ரைடர்ஸுக்கும் பார்த்திங்கன்னா 5600, 5600 இதுதாங்க வந்திருக்கு. ஸோ வந்து இதை நான் பேசி முடிக்கிறதுக்குள்ளே, இந்த வீடியோ பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே நாய் கத்துது, முடி நிற்க மாட்டேங்குது, எத்தனை பிரச்சனையே தெரியுமா. இத்தனை நேரத்துக்கு முன்னாடி ஒரு நல்ல வீடியோ எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டேன். இப்படி நாய் தொந்தரவு இல்லாமல் அப்படி இப்படின்னு சொல்லி பேசி முடிச்சுட்டு கடைசியில் பார்த்தா மைக்கு வேலை செய்யலைங்க. சரியான கஷ்டமாக போயிடுச்சு. என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ஆகிடுச்சு. ஒரு வழியாக எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டேன். நானும் பார்த்தீங்கன்னா ரைட் எண்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சரி நம்ம பட்ஜெட்டை பற்றி பேசிக்கலான்னு தான் நினைப்பேன். பட் வந்து அந்த கேல்குலேஷன்லாம் போடும்போது சரியான கடுப்பாகும். நான் வந்து மேக்ஸில் ரொம்ப வீக்கு. ஸோ வந்து கேல்குலேஷன் போடும்போது சரியான கடுப்பாகும், என்னடா அதுன்னு சொல்லி அதனால் தனியாக வீடியோ மேக் பண்ணிடுறேன். அதே மாதிரி இனிமேல் வந்து ரைட் போகிறதுக்கு முன்னாடி ரைட் பிளான் வீடியோவும் போட்டுறேன். சரிங்களா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்மளை பார்க்கணுன்னு ஆசைப்படுற நம்மளோட டிடிஎஃப் யாராவது நம்ம போகிற ஊர் சைடில் இருந்தீங்கன்னா அங்கே நம்ம வந்து மீட் பண்ணி ஜாலியாக பேசி சிரிச்சிட்டு அப்புறம் நம்ம கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ வந்து லடாக் பிளான் போயிட்டே தாங்க இருக்குது. ஸோ வந்து இப்போ தான் என்ன வழியாக போகலாம்லாம் சொல்லி பிளான் பண்ணிகிட்ருக்கேன். ஜூன் மாதம் போகிற மாதிரி ஒரு பிளான். நம்ம ரைடோட பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 80K பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இனி அமௌண்ட் எப்படி ரெடி பண்ண போகிறேன்னு தெரில. நடக்கிறத பார்த்துக்கலாம். இப்போ பிளானிங்கை மட்டும் போடுறா வாசா அப்படின்னு சொல்லிட்டு பிளானிங்கை போட்டுட்ருக்கேன். ஸோ வந்து அமௌண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்க ஆரம்பிக்கணும். எங்கேயாவது யார்ட்டையாவது கடன்லாம் வாங்க ஆரம்பிக்கணும். அது பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வாங்கினாலும் எந்த பிரச்சனையும் சிக்கிக்க மாட்டேன். ஸோ வந்து எவ்வளோ சேஃபாக இருக்க முடியுமோ அவ்வளோ சேஃபாக இருந்துப்பேன். கடன் வாங்கி திருப்பி கட்டுற மாதிரி தான் இருப்பேன், கவலைப்பட வேணாம். ஸோ வந்து லவ் யூ டிடிஎஃப். ஏன்னா 58,000 சப்ஸ்கிரைபர்ஸ் பக்கம் வந்துட்டோம். சப்ஸ்கிரைபர்ஸ்னு சொல்லக்கூடாது, 58 டிடிஎஃப் பக்கம் வந்துட்டோம். ஸோ வந்து இந்த வீடியோ மறக்காமல் வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. ஷேர் பட்டன் தேயிற அளவுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் உடையிற அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. ஓகேண்ணா இந்த வீடியோ ஓகேண்ணா இந்த வீடியோ இது ரன் பண்ணிக்கிறேன். டாடா பை பை, டேக் கேர். எவ்வளோ சேஃபாக போங்க. அதே மாதிரி ஹெல்மெட் போட வண்டி எடுக்காதீங்க. மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பார்த்து பண்ணிடுங்க. பாய்.